back to our channel and welcome to Rayappas Pitfire BBQ. நம்ம ஊர்ல புது ஒரு barbecue உட்கார்ந்திருக்காங்க. Actually இது வெல்கம் பண்றதுக்காக வரல, நான் இங்க நின்னு கொடுத்துட்டு இருக்கேன். ரீசெண்டா வந்து பாத்தீங்கன்னா நான் பேப்பர்ல ஒரு ஆட் பார்த்தேன் and நான் கரெக்ட்டா எத்தனை மணிக்கு வந்தேன்னா ஒரு 2:30க்கு வந்தேன். சரி சாப்பிடலாம்னு வந்தபோது செம்ம கிரவுடா இருந்துச்சு. சரி வெயிட் பண்ணிட்டு நம்ம இங்க ஒரு ரிவ்யூ பண்ணிடலாம். நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த 499 599 பஃபே சாப்பிட்டீங்கன்னா எவ்வளவு நல்லா இருக்கும். வீக் டேஸ்ல 499, வீக்கெண்ட்ஸ்ல 599. வெஜ் அண்ட் நான் வெஜ் ஒரே பிரைஸ் தான். டைமிங் டீடைல்ஸ் மற்ற டீடைல்ஸ் எல்லாமே உள்ளார போகணும்னு சொல்கிறேன். அண்ட் மெயின் என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ உள்ளார வந்தோன்னே ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அலக்காட்டு. இப்போ நிறைய பேர் சொல்வீங்க என்னால் பார்பிக்யூ சாப்பிட முடியாதுங்கும் போது இங்கே நீங்கள் பிரியாணி ரொட்டி கிரேவிஸ் எல்லாமே ஆர்டர் பண்ணலாம். அண்ட் இதுதான் அந்த பிட்ஃபயர் பார்பிக்யூ. ஆக்சுவலி ஃபஸ்ட்டு வந்தோன்னே இந்த செக்ஷன் காட்டுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நார்மல் ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஒரு கெட் டுகெதர்ஸ் ஃபேமிலி, நீங்கள் ஃப்ரெண்ட்ஸாக வரீங்க, நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க. எல்லாமே கரெக்டாக 4:30 சூப்பராக க்ளீன் பண்ணி வச்சுட்டாங்க. ஏன்னா அடுத்த ஷிஃப்ட்டுக்கு ரெடி பண்ணணும்ல. அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெயின் ஃபாரஸ்ட் தீமில் உள்ளது. ஸோ இப்படி நீங்கள் உட்காரணும்னு நினச்சா உட்காந்துக்கலாம், அப்படி இன்னும் உட்காந்து நினச்சிக்கலாம். இங்கே பஃபேஸ் எல்லாம் செட் பண்ணியிருக்காங்க. டேபிள்ஸ் வந்து சஃபிஷியண்டாக இருக்கும். ஒரு 60 to 70 people உட்காரலாம். நான் பேசும்போது சில க்ரௌட் ஷாட்ஸ் போடுறேன். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30 people ஒரு லேடிஸ் கேங்கும் 30 people ஒரு காலேஜ் கேங் இருந்தாங்க. எல்லாம் ரிவ்யூ கொடுத்துருப்பாங்க, சூப்பராக பேசினாங்க. ஸோ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு எல்லாமே சொல்லியிருப்பாங்க. நான் டேஸ்ட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குங்கிறத சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் பார்பிக்யூவில் உட்காந்துட்டோம். என்னென்ன ப்ரொசீஜராக அப்படியே கொடுக்குறாங்கன்னு காட்டுறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வெல்கம் ட்ரிங்க். ஸோ ஃபஸ்ட்டு வெல்கம் ட்ரிங்க். ஸோ வந்து உட்காந்தோன்னு பார்த்தீங்கன்னா வெல்கம் ட்ரிங்க் கொடுத்துறாங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இது என்னென்னா தங்கடி கொடுத்துட்றாங்க, விங்ஸு, லாலிபாப்பு, கிராப் லாலிபாப்பு, வெஜ் பால் மஞ்சூரியன் அண்ட் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பொட்டேட்டோ, ஒரு சீஸி பொட்டேட்டோ இல்லை சில்லி பொட்டேட்டோ எதுன்னு சொன்னாங்க. பேர் மட்டும் வேணால் டிஸ்கிரிப்ஷனில் போட்டுறேன். ஃபஸ்ட்டு வந்து வெஜ்லேருந்தே ஆரம்பிக்கலாம். ஸோ வெஜ் பால் மஞ்சூரியன். வெஜ் லவர்ஸ்க்கு கண்டிப்பாக பிடிக்கும். ஆக்சுவலி நம்ம எப்போவுமே பார்பிக்யூவில் போனால் நான்வெஜ் தான் சாப்பிடுவோம். பட் இதில் பார்த்திங்கன்னா இந்த சைனீஸ் டச் நல்லாயிருக்கு. நல்லா இந்த சோயா சாஸு அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த பூண்டு இஞ்சி எல்லாம் நல்லா தட்டி போட்டு நல்லா பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து வெஜ்லேயே பொட்டேட்டோ போயிடுவாங்க. 2 வெஜ் தான் இருக்குது. ஸோ 2 வெஜ்ஜையும் ஃபஸ்ட்டு முடிச்சுட்டு அப்புறம் நான்வெஜ்க்கு போயிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பொட்டேட்டோ மேஷ் பண்ணி நல்லா ஒரு சாஸியாக ஒரு ஸ்டைலில் செஞ்சுருக்காங்க. யூனிக்காக இருக்குது. நம்ம நார்மலாக அந்த க்ரீமி பொட்டேட்டோ சாப்பிட்ற விட இது கொஞ்சம் நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. கொஞ்சம் லைட்டாக என்ன சொல்லணும்னா ஒரு க்ரீமி டெக்ஸ்சர் இல்லாமல் ஒரு ஸ்பைசி டெக்ஸ்சரில் இருக்குது. ஸோ வந்த பசியில் ஃபஸ்ட்டு ஆக்சுவலி வெல்கம் ட்ரிங்கை மறந்துட்டேன். பால் மஞ்சூரியன் எடுத்துட்டேன். நல்ல ஒரு ட்ரிங்க்கு. ஸோ ஃபஸ்ட்டு வந்துன்னா தங்கடி நான்வெஜ் தான் நம்மளுக்கு மெயின் ஃபேவரட். அதில் தங்கடி எடுத்துருவோம். ஆக்சுவலி நல்லா ரோஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படியே எடுத்து கிடச்சிடலாம். இதில் உங்களுக்கு ஆவி பறக்கிறது தெரியும். பார்த்திங்கன்னா நல்லா குக் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இங்கே மசாலா வந்து நல்லாயிருக்கு. நார்மலாக எல்லா தங்கடிஸும் இருக்க மாதிரி தான். லைட்டாக அந்த மசாலா டெக்ஸ்சர் நல்லாயிருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா லாலிபாப், ஹரியாலி கபாப், ஓகே, ரேஷ்மி கபாப், ஓகே. ஸோ சொல்ல அண்ணன் ஸ்டார்டர்ஸும் கொண்டு வந்து வச்சிட்டாரு. ஸோ அதை ஒரு தனியாக எடுத்துடலாம். ஸோ தங்கடி வந்து மஸ்ட் ட்ரை. அண்ட் தங்கடி வந்து பார்த்திங்கன்னா ஒன்று பார்த்தா அது கண்டிப்பாக இன்னொன்று சொல்லணும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரைட் லாலிபாப்பு. ஸோ ஸ்டார்டர்ஸ்லேயே ஏகப்பட்ட ஐட்டம் கொடுக்குறாங்க. நீங்கள் மெயின் கோர்ஸ் வந்து கனெக்ட் பண்ணணுங்கிறதே கிடையாது. ஆஹா, மேலே நல்லா இந்த பிரெட் க்ரம்ஸை போட்டு உங்களுக்கு லாலிபாப்லேயே நம்ம ஊர் அந்த சில்லி பண்ணுற மாதிரியே மேலே பிரெட் க்ரம்ஸை போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து கொஞ்சம் யூனிக்காக இருக்குது. நார்மலாக வந்து ஒரு பார்பிக்யூவில் நான் பார்த்த வரைக்கும் ஸ்டார்டர்ஸில் வந்து ஒரு 10 ஐட்டத்துக்குள்ளே முடிச்சோம். பட் இவங்களே ஒரு 13 to 14 ஐட்டம்ஸ் இருக்குதுன்னாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து கிராப் லாலிபாப். ஆஹா, இது ஃப்ரோசன் கிடையாது. நம்மளுக்கு தெரிஞ்ச அது ஃப்ரோசன் இது ஃப்ரோசன் இல்லைன்ட்டு. ஸோ இவங்களே வந்து ரெடி பண்ணுற கிராப் லாலிபாப் தான். இந்த கிராபோட டெக்ஸ்சரோட நல்லா இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து விங்ஸ் கொஞ்சம் அவசரமாக போகிற மாதிரி இருக்கும்.
ஏன்னா ஆக்சுவலி நிறைய ரிவ்யூ ஏற்கனவே கொடுத்துருக்காங்க. ஸோ வீடியோ லென்த்தாக போகக்கூடாதுன்ட்டு டக்குன்னு முடிச்சிடலாம். ஸ்டார்டர்ஸ் எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க. இப்போ விங்ஸும் சரி, தங்கடியும் சரி, லாலிபாப்பும் சரி நல்லாயிருக்கு. ஒவ்வொன்றிலையும் அந்த வேரியன்ஸ் நல்லாயிருக்கு. இப்போ விங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில்லி ஸ்டைலில் இருக்குது, தங்கடி வந்து ஒரு தந்தூரி ஸ்டைலில் இருக்குது, லாலிபாப் வந்து அந்த பிரெட் க்ரம்ஸ் போட்டு ஒரு சூப்பர் ஸ்டைலில் இருக்குது. ஸோ இது வந்து என்னென்னா கார்லிக் ஃபிஷ் அப்படின்னாங்க. ஸோ அது இல்லாமல் இதில் ஃபிஷ் வரும் அப்படின்னாங்க. கார்லிக் சாஸ் மாதிரி போட்டு அந்த ஃப்ரை பண்ணி மேலே நல்லா டாஸ் பண்ணியிருக்காங்க. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நான் ஃபிஷ்ஷில் வந்து கார்லிக் ஸ்டைலில் சாப்பிட்டது கிடையாது. ஸோ இது முடிச்சோன்னே உங்களுக்கு ஸ்கியூவர்ஸ் எல்லாத்தையும் ரிவ்யூ பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கியூவர்ஸ்க்கு வந்துடுவோம். ஆக்சுவலி ஸ்டார்டர்ஸ் 2 ரவுண்டு வாங்கி சாப்பிட்டோம். என்னென்ன இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ரேஷ்மி கபாபு, ஹரியாலி கபாபு, ஷீக்கு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மஷ்ரூமு, பன்னீர் இருக்குது. ஸோ இது இல்லாமல் வாட்டர்மெலன் சலாட் வரும். நான் ஒவ்வொன்றா எடுத்து போட்டு விட்றேன். இதுக்கான ஒரு ஸ்கியூவர்ஸ் இருக்குமே. இங்கே இருக்கு. எனக்கு தெரிஞ்ச ஷீக் இவங்க ஸ்டிக்கில் கொடுத்துட்டாங்க. நார்மலாக எல்லாம் அங்கே கொஞ்சம் நேரம் வச்சுட்டு போயிடுவாங்க. பட் இவங்க ஸ்டிக்கில் கொடுத்தது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ ஹரியாலி நாங்கள் கொஞ்சம் ஹீட்டாக விட்டோமோ. ஓகே. ஸோ நான்வெஜ் ஸ்டார்டர்ஸ் எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டோம். ஃபஸ்ட்டு வந்து எதில் போகலான்னா ஹரியாலியிலே போயிடலாம். ஆக்சுவலி நம்ம ஓவர் குக் பண்ண விட்டோம். நாங்கள் மற்ற ஷாட் எடுக்கிறோன்ட்டு ஓவர் குக் பண்ண விட்டோம். ஹரியாலி ஃப்ளேவர் நல்லாயிருக்கு. இப்போ நீங்கள் நிறையா அந்த பார்பிக்யூஸில் சாப்பிடுவீங்க, ஸ்ட்ரீட் பார்பிக்யூஸ்லலாம் அந்த டிக்கா ஸ்டைலில் சாப்பிடுவீங்க, அந்த ஸ்டைலில் இருக்குது. ரொம்ப டாமினண்ட்டாக இல்லாமல் கரெக்டாக இருக்குது ஹரியாலி ஃப்ளேவரு. ஆக்சுவலி நாங்கள் தப்பு பண்ணிட்டோம். நாங்கள் அப்போவே சூடாக எடுத்து சாப்பிட்ருக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா மலாய் இல்லை, என்ன சொன்னால் ரேஷ்மி கபாப். நல்லா க்ரீமியான ஒரு டெக்ஸ்சரு. எக்ஸ்ட்ரா வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ளேவர் ஒன்று ஆட் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலி அது கரெக்டாக என்னன்னு தெரியல. பட் எக்ஸ்ட்ரா ஒரு ஃப்ளேவர் நீங்கள் க்ரீமியாக எல்லாமே ரைட்டாக அந்த ஒரு மசாலா ஃப்ளேவர் நல்லா இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து மஷ்ரூம். மஷ்ரூம் நல்லாயிருக்கு. ஆக்சுவலி மஷ்ரூமில் இந்த போட்டிருக்கிற மசாலா வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. கொஞ்சம் அந்த என்ன சொல்கிறாங்கன்னா அந்த மோனிகா ஸ்டைலில் கொஞ்சம் அந்த தயிரை வந்து நல்லா சுண்டை வச்சு மிக்ஸ் பண்ணி மேரினேட் பண்ணுவாங்க. நீங்கள் நிறைய இடத்துல சாப்பிட்டுருந்தீங்கன்னா தெரியும். ஸோ அந்த ஸ்டைலில் இருக்குது. கொஞ்சம் என்ன சொல்கிறேன்னா ஒரு ஸ்பைஸ் லைட்டாக ஜாஸ்தியாக உள்ள ஒரு மஷ்ரூம். வெஜ் லவர்ஸ்க்கு கரெக்டாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஷீக், லாஸ்ட்டாக ஷேக்கு. ஏன்னா பன்னீர் நான் ட்ரை பண்ண போகிறது இல்லை. டீசெண்டான ஒரு ஷேக். நார்மலாக எல்லா இடத்துலையும் கிடைக்கிற மாதிரி தான் இருக்குது. பட் அந்த ஹரியாலி, இந்த ரேஷ்மி அண்ட் மஷ்ரூம் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து மெயின் கோர்ஸ் செக்ஷனுக்கு வந்துட்டோம். ஸ்டார்டர்ஸ் நல்லா இம்ப்ரெஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ மெயின் கோர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே அப்படியே ரெயின் ஃபாரஸ்ட் தீம்லேயே வச்சுருக்காங்க. நம்ம ஊர் பிரியாணி இருக்குது. ஓகே. ஸோ நம்ம ஊர் பிரியாணி இப்போ எல்லா பார்பிக்யூஸ்லையும் போட ஆரம்பிச்சிட்டாங்க. பட் இவங்களது பிரியாணி நல்லாயிருக்கும். இவங்களது மால்லேயும் ஒரு கடை இருக்குது மேலே, அங்கே பார்த்தீங்கன்னா ஃபுட் கோர்ட்டில் இருக்கும். ஸோ நான் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்கிறேன். சிக்கன் செட்டிநாடு மசாலா, எக் நூடுல்ஸ். ஓகே. ஸோ நம்மளுக்கு வந்து சிக்கன் செட்டிநாடு மசாலாவில் நான் அப்படியே காட்டுறேன். ஆஹா, நல்ல செட்டிநாடு கிரேவி ஸ்டைலில் பண்ணியிருக்காங்க. நான் இதை வந்து வெறும் கிரேவி தான் எடுக்க போகிறேன். எனக்கு என்னென்னா ஐ டோன்ட் வாண்ட் அந்த பீஸ் வேண்டாம். எனக்கு அந்த கிரேவி பீஸு சிலப்போ இந்த மாதிரி இருந்தால் பிடிக்காது. எக் நூடுல்ஸ் இருக்குது. ஸோ பாலாக்கு எக் நூடுல்ஸ் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி அப்படியான்னு கேட்குறான். பாலா எக் ரொம்ப ஃபேவரட் அவனுக்கு. ஸோ பாலாக்கே தெரியாதுங்கிறான். ஸோ இந்த மாதிரி அப்பப்போ காமெடி பண்ணுவோம். ஓகே. வேறு எங்கேன்னு இருக்குன்னா இங்கே டெசர்ட்ஸில் குலாப் ஜாமுன் வச்சுருக்காங்க, அப்புறம் ப்ரௌனி வச்சுருக்காங்க, ஒயிட் ரைஸ் வச்சுருக்காங்க. ஒயிட் ரைஸ்க்கு என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். தால் மக்னி, மலாய் தால், 3 ஐட்டம் ஆக்சுவலி வச்சுருங்க. வெஜ்ஜு. ஓகே. தால் மக்னி நம்மளுக்கு வெஜ்ஜு செட் ஆகாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பன்னீர் பட்டர் மசாலா வச்சுருக்காங்க, வெஜ் ஃப்ரைட் ரைஸ் வச்சுருக்காங்க, கோபி மஞ்சூரியன் வச்சுருக்காங்க. ஆவி பறக்க இருக்குது. ஸோ நான் இதில் லைட்டாக கோபி மஞ்சூரியன் எடுக்க போகிறேன். அப்புறம் ஃப்ரைட் ரைஸ் எடுக்க போகிறேன். ஏன்னா இதுதான் கர்ட் ரைஸ் கடைசியில் ஏன்னா எடுத்துலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எதுக்கு? ஆஹா, ஃப்ரைட் ரைஸு கொஞ்சமாக ஒரு கர்ட் ரைஸு இடம் இல்லை, வேறு ஒரு பிளேட்டில் போட்டுக்கலாம். பையாஜி பிளேட் இருங்க எடுத்தாச்சு.
ரெடியா? ஸோ கர்ட் ரைஸையும் கொஞ்சம் எடுத்துருவோம். ஏன்னா திருப்பி எந்திரிச்சு வர அளவுக்கு தெம்பு நஹி ஹை. இத்தனை சாப்பிட்டுட்டு நான் ஆஃபீஸ் வேறு போய் வேலை செய்யணும் பண்ணணும். ஓகே, ரசம் எல்லாம் இருக்குது, ரசம் இருக்குது. ஸோ நம்ம ரசம் வேண்டாம். ஸோ ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து அந்த வெல்கம் ட்ரிங்க் தான் கொடுக்குறாங்க. ஆக்சுவலி ஒரு டிஃப்ரெண்ட் இது என்ன மாக்டெயில் நாங்கள் தனியாக வாங்கியிருக்கோம். லைம் மின்ட் மொஜிட்டோ. ஆஹா, சூப்பராக இருக்குது. அண்ட் நல்ல ஒரு சூப்பரான ஒரு டெக்கரேஷன். அண்ட் நாங்கள் என்னென்ன எடுத்துருக்கோன்னு பார்த்தீங்கன்னா பார்த்துருப்பீங்க, பிரியாணி, ஃப்ரைட் ரைஸு, நூடுல்ஸு, செட்டிநாடு கிரேவி. அண்ட் என்ன சொன்னாங்கன்னா, ப்ரோ நீங்கள் ரொட்டி வேணும் இல்லை சப்பாத்தி வேணும் அந்த மாதிரி ஸ்டஃப்டு குளிச்சா அந்த மாதிரி வேணால் கொடுத்துருவோம் அப்படின்னாங்க. ஐயோ, தயிர் பச்சடி எடுக்காம விட்டேன். தான் பசி மயக்கத்தில் எல்லாத்தையும் மாற்றி மாற்றி எடுக்க வேண்டியது. நல்ல ஒரு பிரியாணி சூப்பராக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஃப்ரைட் ரைஸ் எல்லாம் நான் ரிவ்யூ பண்ண போகிறதில்ல, ஏன்னா தெரியும் ஃப்ரைட் ரைஸ் எல்லாம் வந்து ஸ்டாண்டர்டாக இருக்கும். எக் நூடுல்ஸு கொஞ்சம் ஷேஷ்வான் மாதிரி இருக்குது. இவங்க நூடுல்ஸ் நல்லாயிருக்கு. அந்த எக்கி ஸ்டைல் சூப்பராக இருக்குது. கடைசியாக வந்து தயிர் சாதத்தில் ரிவ்யூவை முடிச்சிருவோம். அதுக்கப்புறம் திருப்பி டெசர்ட் செக்ஷனுக்கு போகலாம். தயிர் சாதம் நல்லா கேரட் சீவி போட்டிருக்காங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. கேரட் சீவும் போது தெரியும் கேரட்டோட லைட்டாக இனிப்பு இறங்கும். ஓவரால் வந்து மெயின் கோர்ஸ் சூப்பராக பண்ணியிருக்காங்க. நீங்கள் தால் வேணும், ரசம் வேணும், ஒயிட் ரைஸ் வித் கிரேவி வேணும், அதெல்லாம் எடுத்துக்கலாம். நம்ம அதெல்லாம் எடுக்க போகிறது கிடையாது. ஸோ இது முடிச்சுட்டு டெசர்ட்டோட ஃபைனல் ரிவ்யூ சொல்லிடுறேன். டெசர்ட்ஸில் வந்து ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம்ஸ் நம்ம சாய்ஸ் ஆஃப் ஃப்ளேவர் கொடுத்துட்றாங்க. 2-3 ஃப்ளேவர் சொன்னாங்க, நான் வெனிலா கொடுக்க சொல்லிட்டேன். ஸோ அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரௌனியும் குலாப் ஜாம் இருக்குது. இந்த குலாப் ஜாம் பாதி எங்கே காணாமல் போச்சுன்னா போய் என்னோடய இன்ஸ்டா பேஜில் பார்த்தீங்கன்னா தெரியும். அங்கே ஒரு ரீல்ஸுக்கு ஷார்ட் எடுத்திருப்போம். ஆஹா, குலாப் ஜாம் ஐஸ்கிரீம் சூப்பராக இருக்குது. நான் குட்டி குட்டியாக கொடுக்காம கொஞ்சம் ஒரு பெரிய சைஸில் கொடுத்துருக்காங்க. ப்ரௌனி எடுத்துடலாம். ப்ரௌனி நம்ம கையிலே எடுத்துடலாம். ஸ்டாண்டர்டான ஒரு டீசெண்டான ஒரு ப்ரௌனி. குலாப் ஜாம் வித் ஐஸ்கிரீம் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணுவேன். நார்மலாக ஐஸ்கிரீம் தான் எல்லாம் ப்ரிஃபர் பண்ணுவீங்க. ஐஸ்கிரீம் செம்ம குவாலிட்டியாக இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஃபைனலில் சந்திக்கிறேன். ஃபுட்டு ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருந்ததுங்க. ராயப்பா அது என்ன யார் வேணாலும் வாங்க. புதுசாக ஆரம்பிச்சிருக்காங்க, ரொம்ப பெட்டராக இருக்குது. ரேட்டும் ரீசனாக நல்லா இருக்குங்க. குட் ஆஃப்டர்நூன். நாங்கள் எங்கே இருக்கிறோன்னா ஸ்ரீ ராயப்பாஸ். இது வந்து எங்கன்னா ஸ்ரீ எஸ்என்ஆர் காலேஜ், டென்டல் காலேஜ்க்கு ஆப்போசிட்டில் இருக்குது. இங்கே ஃபுட்டெல்லாம் எக்ஸலண்ட்டாக இருக்குது. எதுலேயுமே இது நல்லா இல்லை அது எப்படின்லாம் ஒன்றும் சொல்ல வித்தியாசம் ஒன்றும் தெரியல. எல்லாமே நல்லாயிருக்கு. எல்லாமே ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸில் தான் இருக்குது. காம்போ எல்லாமே நல்லா இருக்குது. அதனால் எல்லோரும் வரணும், வந்து இது பண்ணணும். நாங்கள் ஒரு 20 பேர் கிட்டிக்கு இங்கே வந்திருக்கோம் சார். ரேட்டும் ரொம்ப ரீசனபிளாக இருக்குது. எங்களுக்கு எல்லோரும் அஃபோர்ட் பண்ணுற மாதிரி இருக்குது ப்ரைஸஸ்ஸு. அண்ட் ஃபுட்டு வந்து சர்விங் வந்து ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்குது. ஆம்பியன்ஸும் ரொம்ப நல்லா இருக்குங்க. கொடுங்க. அவங்கள எல்லாம் சொல்லிட்டாங்க, ஏங்க நீ போகிறீங்க நீ தனியாக விட்டுட்டு. உண்மையாலுமே ரொம்ப நல்லா இருக்குங்க சார். இவங்க ப்ரூக்ஃபீல்டில் ஹோட்டல் வச்சுருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இங்கே பண்ணியிருக்காங்க. அவங்க ஓனர்லாம் எனக்கு தெரியும். இங்கே வந்து ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குது. நாங்கள் வந்து கிட்டி பார்ட்டி மாதிரி வந்திருக்கோம். இங்கே உள்ளே வரும்போதே ஒரு நல்லா த்ரில்லிங்காக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சுங்க. ரொம்ப நல்லா இருக்குது. ஓகே, ஹாய், திஸ் இஸ் த ஃபஸ்ட் டைம் இந்த யூடியூப் சேனலுக்கு நான் ரிவ்யூ கொடுக்குறேன். ரொம்ப நாளாக இங்கே இப்போ ரெனோவேட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எவ்ரி திங் வாஸ் குட். ஃபஸ்ட் டைம் சாப்பிட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு சர்ப்ரைஸ் விசிட் வந்தோம். எம்டி சார் ரொம்ப ஹாஸ்பிட்டாலிட்டியெல்லாம் வேறு லெவலில் இருக்குங்க. டேஸ்ட் வாஸ் ஸோ குட். நாங்கள் நேச்சுரல் ஹீலிங்கில் நோ சுகர் இது 15 டேஸாக எடுத்துகிட்ருக்கேன். அதில் நான்வெஜ் இஸ் த மெயின் ப்ரிஃபரன்ஸ். இந்த டேஸ்ட் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஆயில் ஃப்ரீ வேண்டாம் அப்படின்னா ஆயில் இல்லாமல் கேட்டோன்னா தே ப்ரொவைடிங் ஒன்லி கபாப்ஸ். பிரியாணி எல்லாம் வேறு லெவலில் இருக்குது. எல்லாமே ரொம்ப சூப்பர். இன்க்ளூடிங் ப்ரௌனி எல்லாமே சாப்பிட்டாங்க என் கூட வந்தவங்க. இட்ஸ் ஸோ குட். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். ஃபுட்டு ட்ரை பண்ணி முடிச்சிட்டோம். எப்படி இருந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா நல்லா இருந்துச்சு. ஆக்சுவலி நான் வந்து 499 வீக் டே அன்றைக்கி வந்தேன். செம இம்ப்ரெசிவ் பண்ணியிருந்தாங்க. 599க்கு செம ஒர்த்து. ஃபஸ்ட்டு ஸ்டார்டர்ஸ்லேருந்து வரேன். ஃபஸ்ட்டு வந்தோன்னா வெல்கம் ட்ரிங்க் வந்தாங்க. மொஜிட்டோ நாங்கள் தனியாக வாங்கிட்டோம். ஸ்டார்டர்ஸில் வந்து எனக்கு பார்த்திங்கன்னா அந்த தங்கடி, லாலிபாப்பு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்னென்னமோ கொடுத்தாங்களே,
விங்ஸு, இது 3மே சூப்பராக இருந்துச்சு. ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு யூனிக் டேஸ்ட் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஷீக் கொடுத்தாங்க. ஷீக் வந்து அந்த ஸ்கியூவர்ஸில் வந்துச்சு. பொட்டேட்டோ அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா வெஜ் பால் மஞ்சூரியன் சூப்பராக இருந்துச்சு. ஆக்சுவலி வெஜ்ஜில் நான் கம்மியாக எக்ஸ்பெக்ட் பண்ணேன், பட் வெஜ் பால் மஞ்சூரியன் சூப்பராக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்கியூவர்ஸில் வந்து அந்த மலாயில் ரேஷ்மி கபாபும் ஹரியாலி கபாப் சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மஷ்ரூம் சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மெயின் கோர்ஸில் பிரியாணி சூப்பர். பிரியாணி உங்களுக்கு ஸ்டாண்டர்டாகவே நல்லாயிருக்கும். அது இல்லாமல் பார்த்திங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருந்தாங்க. நம்ம வந்து மெயின் ஸ்கியூவர்ஸ் அண்ட் ஸ்டார்டர்ஸ்லேயே ஃபுல் ஆகிடுவோம். அதுக்கப்புறம் டெசர்ட்ஸில் வந்து குலாப் ஜாமுன் வித் ஐஸ்கிரீம் சூப்பராக இருந்துச்சு. அண்ட் டைமிங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் 12:30 லஞ்ச் டைமில் 12:30 ஸ்டார்ட் பண்ணி 3:30 4 வரைக்கும் இருக்குது. நீங்கள் ப்ரீ புக் பண்ணிக்கோங்க. எது இருந்தாலுமே நீங்கள் 5 பேர் வரீங்க 10 பேர் வரீங்கன்னா ப்ரீ புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு சில பேர் வந்தால் வெயிட்டிங் டைம் இருக்குது. ஏன்னா 60 to 70 people இருக்கும்போது ஃபுல்லாகிடுது. அதே மாதிரி ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா 6:30லேருந்து ஒரு 11 வரைக்கும் கொடுத்துட்ருக்காங்க. எனிதிங் கீழே மென்ஷன் பண்ணிக்கிற நம்பர் காண்டாக்ட் பண்ணிட்டு இந்த மாதிரி வரோம் ப்ரோ இத்தனை பேர், ஸோ நீட்டாக டேபிள் புக் பண்ணி வச்சுருவாங்க. இல்லை நீங்கள் வரும்போது ஃப்ரீயாக இருந்துச்சுன்னா நீங்கள் உட்காந்துக்கலாம், இல்லைனா வெயிட்டிங் டைம் இருக்கும். நீங்கள் அல்லா காட்டே ட்ரை பண்ணணும்னு நினச்சாலும் ட்ரை பண்ணலாம். மண்டே டு ஃப்ரைடே வந்து 499, சாட்டர்டே அண்ட் சண்டே வந்து 599. அண்ட் அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜ், என்னோட இன்ஸ்டாகிராம் பேஜ் எல்லாமே கீழே டேக் பண்ணுறேன். ரெகுலர் அப்டேட்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ என்னென்ன ஏதாவது திடீர்னு ஃபெஸ்டிவல் போடுறோமா என்ன இதுங்கிறது இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. சூப்பராக பண்ணிட்டுருக்காங்க. அண்ட் ரிவ்யூஸ் நல்லா வந்துட்டுருக்குது. எல்லாருமே பஃபேனா கண்டிப்பாக ட்ரை பண்ணுவீங்க. நல்லா அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க. விசிட் பண்ணிட்டு உங்கள் ஃபீட்பேக்ஸை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். சைனிங் ஆஃப், பாய்.